ஸ்டாலின் சொந்த புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை. எங்கள் தலைவர் ஸ்டாலின் இந்திய அரசியலில் இந்தியாவின் வரலாறு காவிரிக்கரையில் இருந்துதான் தொடங்கப்படுகிறது என்பதை அவர் நிரூபித்துக் கொண்டிருக்கிற காலகட்டம் இந்த காலகட்டம். அவர் சிந்தும் மழைத்துளியை போல சிறந்தவர். அவர் முந்தும் தமிழ் மொழியை போல முன்னேறுகிறவர். அவர் திருப்புகழ் சந்தம் போல் தித்திப்பவர். அவர் யானை. என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்னோட மாதிரி ஒருத்தன் படிச்சு வந்து இங்க உட்கார்ந்து இருக்க. அவன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்து சொல்லிட்டு இருக்கான். அவன் படுத்தது 4வது பிளாட்ஃபார்ம், ட்ரெயின் வந்தது 2வது பிளாட்ஃபார்ம். பைத்தியம் கீட்டியம் பிடிச்சு முடிச்சா அன்பு சகோதரி துறைமேல தாங்கிறீங்க. அது அன்பு சகோதரியா? அவ 1000 தலை வாங்கி அபூர்வ விஷயம் தான் பண்ணி